எனக்கு ஆயுஷ் ஆர்வா வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் ரெஃபர் பண்ணாங்க. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து கலந்த வாட்டர் இருக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது காலையில் நைட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வந்தீங்கன்னா காலையில் அப்படி அல்ற அளவுக்கு ஒரு மாதிரி அந்த சால்ட்டட் வாட்டராக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் கேன் வாட்டர் நிறையா யூஸ் பண்ணோம். அதில் ஒரு ஆஃப்டர் சர்டன் ஸ்டேஜ் வந்து எங்களுக்கு அது திருப்தியாக இல்லை. அப்போ ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணும்போது மிஸ்டர் ஷேக் வந்து ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்தார். ஸோ நார்மலாக இதுக்கு முன்னாடி நாங்கள் கென்ட் அந்த மாதிரி வந்து கம்பெனி ஓரியன்ட் ஆர்ஓஸ் யூஸ் பண்ணோம். அது ஒரு 5-6 இயர்ஸ் முன்னாடியே யூஸ் பண்ணோம். பட் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ஏன்னா அவங்க ஒரு டிசைன்டாக பண்ணியிருக்காங்க. அது எங்களோட தண்ணிக்கு அது எந்த அளவுக்கு செட் ஆகுன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவரே வந்து நேரடியாக வந்து எங்கள் தண்ணியை டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் தண்ணிக்கு இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்யூட் டிசைன் பண்ணி ஒரு ஓன் டிசைன் சர்க்யூட் ரெடி பண்ணி அதுக்கு தகுந்த ஒரு ஃபில்டர் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணுறேன். எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் கேன் வாட்டரை விட எனக்கு அது நல்லா இருக்குது. அது மாதிரி சர்வீஸும் சரி. காலையில் கால் பண்ணால் ஈவினிங் வந்துடுவாங்க, ஈவினிங் பண்ணால் மறுநாள் காலையில் வந்துடுவாங்க. ரொம்ப நாமினல், ரொம்ப நாமினல். நீங்கள் ஒன்ஸ் இன்வெஸ்டடுங்கிறது ஒன்ஸ் தான். அதுக்கப்புறம் சர்வீஸுங்கிறது ரொம்ப கம்மி. ஸோ அது நான் ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர். இஸ் ஆல்சோ வெரி ஃப்ரெண்ட்லி. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற ஹவுஸ் ஹோல்டு வாட்டர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் தான் நாங்கள் ஒரு 5,000 இல்லை 10,000 ருபீஸுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட எங்கள் தண்ணிக்கு 6 மந்த்ஸ் 8 மந்த்துக்கு மேலே அந்த பாலிஷ்டு அந்த நியூ அந்த இது வந்து போயிடும் ஒரு மாதிரி. இன்னொன்று வந்து ஐம் ஃப்ரம் டவுன் சவுத். எங்களுக்கெல்லாம் தண்ணி அங்கெல்லாம் பியூராக இருக்கும். நல்லா குளத்தில் குளிச்சு பழகினாலும் இங்கே எங்களோட தண்ணி பார்த்தீங்கன்னா சோப்பே வராது இங்கே இந்த ஏரியாவில். அது மாதிரி எனி டைம் வந்து ஸ்கின் ஒரு ட்ரையாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் டிஷ்வாஷர் வாங்குகிற ஒரு கண்டிஷன் வந்தது. அப்போ தே கிளியர்லி மென்ஷன் சால்ட்டி வாட்டர் கண்டிப்பாக அதுக்கு யூஸ் ஆகாது அப்படின்னு. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் மனசில் வச்சு தென் ஐ அப்ரோச் ஹிம் அண்ட் ஈ கேம் அந்த ஒரு சஜஷன் சொன்னார் அவர் எனக்கு. ஸோ இந்த ஃபில்டர் இது வந்து அந்த இதுக்கு டேங்க்லேருந்து ஃபில் பண்ணுறது சாஃப்ட்வேர் சஜஸ்ட் பண்ணார். ஸோ நான் மட்டும் இல்லை, அவர் போய் என்னோட இன்னொரு கீழே வீட்டில் இருக்கிறவங்க இஸ் அட்வொகேட் 2 பேர், அவருமே இஸ் சாட்டிஸ்ஃபைட். அவர் சொன்னதை வச்சு நாங்கள் ஒரு 50-50 ஒரு இதில் தான் போட்டோம். சரி போட்டு பார்ப்போம் அப்படின்றது. பட் முதல் நாளே ஐ எம் வெரி ஹாப்பி. அந்த நான் குளிக்கும்போது அந்த சோப்பு நோரை வந்தது வந்து ஐ எம் வெரி ரியலி ஹாப்பி. ஸோ எங்கள் ஊரில் நான் குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது எனக்கு. அதுமாதிரி டிஷ்வாஷருக்கும் சரி அந்த மாதிரி அந்த நைட் பிடிச்சி வச்சா அந்த காலையில் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. ஒன்ஸ் இதுவுமே வந்து இன்வெஸ்டட் தான். அவர் ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான். அவர் சொல்கிறபடி பார்த்தா எவ்ரி 15 days வந்து மந்த்லி ஒரு 250 rupees 300 தான் வந்து எங்களுக்கு மேக்ஸிமம் மெயின்டெனன்ஸு. அதனால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. பட் அவர் சாருமே வந்து அவருமே அந்த வாட்டர் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிட்டு ஈஸ் ஆல்சோ அதே தான் சொன்னார். சார் ஐ எம் சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னு. ஸோ நாங்கள் ஒரு 1-2 months யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் பட் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ஆயுஷ் வந்து வெரி குட். அதனால் அதை நம்பியே நான் வாங்கினேன். வாட் எவர் இட் மே பி, அது தப்பு ரைட்டாக இருந்தாலும் they will change whatever it is. அந்த ஒரு நம்பிக்கையில் நான் பர்சனல் ஒப்பீனியனை ஐ எம் வெரி மச் 100% சாட்டிஸ்ஃபைட். தேங்க்யூ.